ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பேபி ப்ராடக்ட் பற்றி தான். அதுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக என்னோட ஐவிஎஃப் சக்ஸஸ் ஸ்டோரி போடுறேன். டேப்லெட்டோட யூசஸும் இனி வர வீடியோவில் போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகெயின் ஒரு பேபி ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூ பார்ன் பேபிஸ்க்கு எந்த க்ரீமு என்ன மாதிரி இது நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இது நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். வாங்கி இப்போ பார்சல் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி மம்ஸ் அண்ட் கோ இந்த இதுதான் வாங்கியிருக்கேன் நான். இதோட அன்பாக்சிங் மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை எப்படி பேக்கேஜ் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி தான் பேக்கேஜ், ஃபுல் பேக்கேஜ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அழகான ப்ரீஃப் கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது லாக் ஆகலை, இப்படி தான் வந்திருக்கு. இதுதான் ஃபுல் பாக்ஸ். இதோட ரேட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2399 போட்டிருக்காங்க. 2399 போட்டிருக்காங்க. ஆனால் நான் வாங்கினது 1300க்கு தான் நான் வாங்கினேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம், உள்ள பேக்கேஜ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உள்ள தி மம்ஸ்கோட சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வெல்கம் கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து சாதாரண கார்ட்போர்டு பாக்ஸு தான். இது ஸ்டீலோ அல்லது பிளாஸ்டிக்கோ கிடையாது, சாதாரண கார்ட்போர்டு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பேக்கிங் வந்து இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே கார்ட்போர்ட் சீட்டு தான். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா டைப்பர் ரேஷ் க்ரீம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து மசாஜ் ஆயில், இது வந்து பேபி லோஷன் நினைக்கிறேன். இது வந்து பேபி ஷாம்பூ, இது வந்து பேபி லோஷன். இது எவ்வளோ எம்எல் பார்த்தீங்கன்னா இது 200 ml. அதே மாதிரி இதுவும் 200 ml. இது ரெண்டும் 200 ml. இது என்னன்னு பார்ப்போம். இது வந்து இதுதான் மசாஜ் ஆயில். மசாஜ் ஆயில் வந்து 100 ml கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரேஷ் க்ரீம் வந்து 50 கிராம் சம்திங் நினைக்கிறேன். சாரி 25 கிராம் தான் கொடுத்துருக்காங்க டைப்பர் ரேஷஸ் க்ரீமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா பேபி பவுடர். பேபி பவுடர் வந்து பேபி பவுடர் 100 கிராம் கொடுத்துருக்காங்க. 100 கிராம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹேர் ஆயில் வந்து 100 மில்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். இது வந்து பேபி வாஷ் வந்து 200 ml கொடுத்துருக்காங்க. பேக்கேஜ் வந்து ஓவரால் இது சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். சான்ஸே இல்லை. ஃப்ளிப்கார்ட் வந்து செம சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸும் ஞாபகார்த்தமாக வச்சுக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கார்ட்போர்டு தான், பிளாஸ்டிக்கோ அல்லது ஸ்டீல் பாக்ஸோ கிடையாது. இது ஃபஸ்ட்டு ஒரு 4 ப்ராடக்ட் இப்படியும், அதுக்கடுத்து உள்ளே இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் நியூ பார்ன் பேபிக்கு இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, இதை யூஸ் பண்ணலாமா கூடாதா, இது பெஸ்ட் ப்ராடக்டாங்கிறத நான் நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் போடுறேன். தேங்க்யூ. ஓவரால் பாக்ஸ் வியூ இப்படி தான் இருக்குது. தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.